வணக்கம் நண்பர்களே. இன்றைய அரசியல் காலத்தில் ஒவ்வொரு கட்சியோட ப்ளஸ் ஆர் மைனஸ் என்னன்னு பார்ப்போம். அதில் முதல் கட்சியாக திமுகவோட ப்ளஸ் என்ன மைனஸ் என்னன்னு பார்ப்போம். அடுத்த வரிசையாக ஒரு கட்சியாக பார்ப்போம். திமுகவோட ப்ளஸ் என்னன்னா, உரிமை தொகையாக பெண்களுக்கு 1000 கொடுத்துட்ருக்காங்க. அது அவங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது. அதுபோக பெண்களுக்கு இலவச பேருந்து கொடுக்குறாங்க. அதுவும் ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது. அதுபோக அவங்களோட கூட்டணி வலுவாக இருக்குது. அது ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது. அடுத்தபடியாக அவங்களோட மைனஸ் என்னென்னா, போதைப் பொருட்கள் இந்த ஆட்சி காலத்தில் அதிகமாக புழங்குது. அடுத்தபடியாக கூலிப்படை கொலைகள் அதிகமாக நடக்குது. அடுத்தபடியாக அமைச்சர்களோட தேவையில்லாத பேச்சுகள்னால சில அவசரியம், அது ஒரு மைனஸாக இருக்குது. அடுத்தபடியாக அதிமுகவோட ப்ளஸ் என்னன்னு பார்த்தோம்னா, திமுக ஆட்சியின் அதிருப்தி தான் அதிமுகவோட ப்ளஸ்ஸாக இருக்குது. மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரியான கூட்டணி இன்னும் அவங்களுக்கு அமையலை. அவங்க வர்றாங்க இவங்க வராங்கன்னு சொல்கிறாங்களே தவிர சரியான கூட்டணி அவங்களுக்கு இது இல்லை. அதோட அவங்களோட மைனஸ் என்னென்னா, தொடர் தோல்விகள். தொடர்ந்து அதிமுக தோல்வி அடைஞ்சிட்டு வர்றது அவங்களுக்கு ஒரு மைனஸாக இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தோம்னா, நாம் தமிழர் கட்சி என்னென்னா, அவங்களோட ப்ளஸ் என்னென்னா, தொடர்ந்து தனியாகவே பயணிச்சுட்டு வராங்க. அதாவது தனியாக தான் நிற்போம், கூட்டணி கிடையாதுன்னு தொடர்ந்து அவங்க சொல்லிட்டு வர்றது அவங்களோட ப்ளஸ்ஸாக இருக்குது. அவங்களோட மைனஸ் என்னென்னா, இப்போதைக்கு விஜயோட அரசியல் வருகை அவங்களுக்கு ஒரு மைனஸ் அமையும். ஏன்னா அவங்களோட வாக்கு வங்கிகள் விஜய் நிறையா வாங்குவார்னு எதிர்பார்ப்பாக இருக்குது. அடுத்து டிவிகே தமிழக வெற்றி கழகம். அதோட ப்ளஸ் என்னென்னா, புதுசாக கட்சி தொடங்கியிருக்காங்க. இளம்பெண்களோட வாக்கு அதிகமாக விஜய்க்கு விழுகும்னு எதிர்பார்க்குறாங்க. அவங்களோட மைனஸ் என்னென்னா, இரண்டாம் கட்ட தலைவர்களோட முகம் இன்னும் பரிச்சயப்படாமல் இருக்குது. அதாவது அவங்க இவங்க சொல்கிறாங்க, ஆனால் லோக்கல் வாரியாக மாவட்ட வாரியாக பார்த்தா அந்த தலைவர்களோட முகங்கள்லாம் பரிச்சயம் இல்லாத முகங்களாக இருக்குது. அது தேர்தல் நிற்கிறப்ப அது ஒரு மைனஸாக அமையும். இந்த ப்ளஸ் ஆர் மைனஸ் சரியாக இருக்குன்னா தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி.